ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் அத்தி சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி ப்ளவுஸை அப்படியே போட்டு வரைஞ்சி வெட்டுறது எப்படின்றத பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு லைனிங் தான். இதுக்கு வந்து நான் வந்து காலர் வச்சு தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். நல்லா கவனமாக பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து இது வந்து 80 சென்டிமீட்டர். இப்போ வந்து இதையே வந்து நான் ரெட்டையாக மடிச்சிருக்கேன். பார்த்திங்கன்னா ப்ளவுஸை வந்து இப்படி இருக்கிறது வந்து ஹூக் மாட்டிட்டு அதையே வந்து ரெட்டையாக அடித்து இந்த ஸ்லிப் இப்போ வந்து கீழே வந்து சமமாக இல்லைன்னா இந்த மாதிரி இப்படி போட்டு சமம் இல்லாததை மட்டும் இப்படி ஒரு கோடு போட்டுறணும். போட்டுட்டு அடுத்து இந்த ஸ்கேலோட அகலம் எவ்வளவோ அந்த அகலத்துக்கு நீங்கள் இப்படி ஒரு கோடு போட்டுறீங்க. ரொம்ப பெருசாலாம் போட வேணாம், நம்மளோட இடுப்பு எந்த அளவோ அந்தளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து நீங்கள் ப்ளவுஸுக்கு வந்து இது வந்து 12 தான் இருக்குது. இன்னும் இடுப்பு உயரம் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் இப்போ 1 இன்ச் அப்படின்னு கேட்குறாங்கன்னா இப்போ நீங்கள் இந்த இடத்துல வந்து 1 இன்ச் இப்படி எக்ஸ்ட்ரா இப்படி வச்சுட்டு அந்த இடத்துல இப்படி நீங்கள் வச்சுக்கணும். அதாவது இறக்கம் கேட்டால், இடுப்பு இறக்கம் வேணும்னு கேட்குறவங்களுக்கு மட்டும் நம்ம இப்படி வச்சுக்கணும். இல்லை அதே அளவுலே இருந்தால் போதும் அப்படின்னாங்கன்னா இது பண்ணிக்கிற வேண்டியதான். அதே போல் அவங்க 1/2 இன்ச் 1 இன்ச்சுன்னு சொல்கிற போது நீங்கள் அந்த இன்ச்சு டேப்பை எடுத்து காட்டணும். இதுதான் 1/2 இன்ச்சு, தான் 1 இன்ச்சுன்றதை காட்டணும். அவங்க கையளவில் வந்து இது பண்ணி சொல்லிட்டு போயிடுவாங்க. வச்சிட்டோன்னா ரொம்ப இறங்கிருச்சுன்னுவாங்க, இல்லை ரொம்ப ஏறிடுச்சுன்னுவாங்க. அதனால நான் சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி இப்படி வச்சுட்டு உயரம் வந்து கரெக்டாக அந்த ஸ்டிச் எங்கே இருக்கோ அந்த இடத்துல, அது போக மேலே தோல் தைக்கிறதுக்காக அவ்வளோ. அப்புறம் பார்த்திங்கன்னா கீழேருந்து இந்த நெக்கோட அந்த முடிகிற இடம், அப்புறம் தையலுக்கு மேலே ஏற்றி குறிக்கணும். நீங்கள் 1/2 இன்ச்சு தைக்கிறதா இருந்தால் 1/2 இன்ச்சு குறிக்கணும், இல்லை 1/4 இன்ச்சு தைப்பிங்கன்னா அந்த அளவுக்கு தைச்சா போதும். இப்போ பார்த்திங்கன்னா ஆம்கோலோட அளவு வந்து இந்த இடம், அதை விட 1/2 இன்ச்சு மேலே ஏற்றி தைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா அதே போல் இந்த இடம் பார்த்திங்கன்னா இது எவ்வளவோ இது அது போக இந்த இடத்துல வந்து நம்ம இந்த டாட் பிடிப்போம்ல, அதுக்காக வருது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மார்பு சுற்றளவு வந்து இந்த அளவு இருக்குன்னா அதை விட வந்து ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ராவே தான் நம்ம இது பண்ணோம் இதை விட. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு 1 அல்லது 1.5 வச்சா போதும். அதிகம் வச்சோன்னா திரிக்கிட்டு இருக்கும், எக்ஸ்ட்ரா வைக்கலாமேன்னு மட்டும் வைக்கக்கூடாது. இப்போ இதை வச்சுட்டு இதை வச்சு இப்படியே ஒரு கிராஸாக ஒரு ஸ்டிச். அதுதான் இப்போ பார்த்திங்கன்னா இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த நெக்கோட அகலம், கழுத்து அகலம் சொல்கிறோம் இல்லையா, அந்த கழுத்தோட அகலம் வந்து இந்த அளவில் வச்சுட்டு அதை விட குறித்த இடத்த விட கொஞ்சம் உள்ளே தள்ளி வந்து ஒரு 1/2 இன்ச்சு இப்படி வைக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஷோல்டரோட ஜாயிண்ட் வர இடம் கொஞ்சம், அதை விட வெளியில் தள்ளி ஒரு 1/2 இன்ச்சு வச்சிடணும். இப்போ பார்த்திங்கன்னா இதை இப்படியே நீங்கள் எடுத்துட வேண்டிதான். எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் எந்த இடத்துல இது பண்ணுறீங்களோ அந்த இடத்துல இப்படி ஒரு ஸ்ட்ரைட் கோடு, அது போக நீங்கள் மேலே குறிச்சிருக்கோம் இல்லையா அந்த இடத்துல வந்து ஒரு கோடு இப்படி போட்டுறணும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த ஷேப் வரலை அப்படின்றவங்க வந்து வெறும் 1 இன்ச்சு மட்டும் இந்த இடத்துல இது பண்ணிக்கணும், வச்சுட்டு இப்படி போட்டுக்கணும். போட்டுட்டு நீங்கள் வந்து இந்த இடத்துல வளைவு எப்படி எனக்கு இங்கேருந்து ஆரம்பிக்கணுமா இல்லை, இப்போ இங்கேருந்து இங்கே அளந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 இருக்குன்னா அதில் சென்ட்ரு 3, இப்போ 5 இருக்குன்னா அதில் வந்து பாதி அது பண்ணி 2.5 அப்படி வருதுன்னா இங்கேருந்தே நீங்கள் இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு வளைவு வராதவங்களுக்கு கூட வளைவு போட்டுடலாம். அப்படி இல்லாதவங்களுக்கு சொல்லியிருக்கேன் நான், ஏதாவது மூடி அந்த மாதிரி இருந்தால் அதை வச்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த இது இவ்வளோ தான். இப்போ இங்கே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து இதில் வந்து கழுத்து வேணும் அப்படின்றதுக்காக நான் இப்போ கழுத்து வந்து எனக்கு இறக்கி வேணும், இந்த ப்ளவுஸில் இருக்க அளவு வேணும், இல்லை இன்னும் இறக்கம் கேட்டாங்கன்னா ப்ளவுஸில் உள்ள அளவு கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து நம்ம முதல்ல குறித்த அளவே போதும். இதை விட இன்னும் கொஞ்சம் இறக்கி வேணும் அப்படின்றாங்கன்னா நீங்கள் நம்ம இந்த குறிச்சிருக்கோம் இல்லையா ஏற்றி உயரம், அந்த இடத்துல வந்து இப்படி வச்சு நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேணால் 1/2 இன்ச்சோ 1 இன்ச்சோ அவங்க கேட்குற அளவு இறக்கிக்கணும். இப்போ வந்து நாம் வந்து காலர் நான் சொன்னேன் இல்லையா, அப்போ போது இங்கே மட்டும் இது மட்டும் 7 இருக்கான்னு பார்த்துக்கணும். மிதிபடி இது எல்லாமே அதே தான், 7 மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் இங்கே போட்ட இடத்த மட்டும் அப்படியே வரைஞ்சி விட்டு வரைஞ்ச இடத்துலேருந்து அப்படியே கொஞ்சம் தள்ளி ஆம்கோல் வரையணும். இது காலர்ன்றனால சொல்கிறேன். காலர் வேணால் எனக்கு நெக்கு வேணும்னு கேட்குறவங்களுக்கு வந்து நம்ம ஏற்கனவே வரைஞ்ச அதே அளவே போதும். இப்போ பார்த்திங்கன்னா இங்கேருந்து இங்கே வைக்கிறது வந்து இந்த இதை விட கொஞ்சம் இதாக 2.5 இன்ச்சு க்ளோஸாக வச்சுக்கணும். ஒன்றில் பார்த்திங்கன்னா இதிலே வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு 2 நெக்கும் சேர்த்தே வரைஞ்சிட்றோம். நம்ம காலர் வைக்கிறனால 1 அல்லது 1.5 வச்சா போதும், வச்சுட்டு ரொம்ப வளைக்கக்கூடாது, சாதாரணமாக வளைச்சா போதும். இப்போ ஃப்ரண்ட் நெக்குன்றப்ப ஒரு 3.5 அல்லது 4 வச்சா போதும். நான் 3.5 வைக்கிறேன், தைச்சா எனக்கு 4 வரும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை மட்டும் கொஞ்சம் இதாக வர மாதிரி இவ்வளோதான். இப்போ இந்த இடத்துல நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வளைவு வரலைன்னா 1 இன்ச் வச்சு இப்படி போட்டுக்கிறேன் தான். இதில் எந்த மாற்றம். இப்போ கீழே உள்ள வேஸ்ட்டை ஃபஸ்ட்டு வெட்டிடுறோம். அடுத்தது இப்போ கொஞ்சம் வெளியில் தள்ளி இப்போ வந்து 2 நெக்கில் வந்து 1 மட்டும்தான் வெட்டணும், 2 வெட்டிடக்கூடாது. இப்போ வந்து லைட்டாக ஒரு கிராஸ் வச்சு இது பண்ண. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பேக் சைடு வந்து காலர் வைக்கிறனால நம்ம வந்து இதை வந்து 1 இன்ச் வச்சு இது பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து 1 இன்ச் வைக்கலாம், இல்லை 1/2 இன்ச் வைக்கலாம். அதுக்கு மேலே தான் வைக்கக்கூடாது, கொஞ்சம் தூக்கி பிடிச்ச மாதிரி இருக்கும் 1.5 வச்சிங்கன்னா, அதனால் இப்படி வச்சுக்கணும். இப்போ வந்து ஃப்ரண்ட் இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து கழுத்தை கொஞ்சம் இறக்கி வெட்டியிருக்கு. அது போக வந்து அந்த ஆம்கோல் வந்து குழிவு வெட்டியிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் என்னென்னா டாட் பிடிக்கணும். அந்த டாட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த இதை விட்டுறணும். இந்த தையல் விட்டுருக்கோம், தையல் மார்ஜின்லேருந்து இதுவரை வெட்டுனா இதோட சென்ட்ரு வந்து 4. அது உங்களுக்கு எவ்வளோ வருதோ அதோட சென்ட்ரு வைக்கணும். அதுக்கப்புறம் இதிலேருந்து முழு நீளம் மட்டும் எவ்வளோன்னு பார்க்கணும். இங்கேருந்து இப்படி அளந்து பார்க்கணும். இந்த பட்டியை மட்டும் விட்டுறணும். பட்டியை விட்டுட்டு இதுக்குள்ளேருந்து இப்போ நான் அளக்கிறேன். இப்போ 14 இருக்குன்னா 3வது டேபிள் சொல்லும் போது 4 3 12, இப்போ 4.5 அந்த மாதிரி வைக்கணும். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி வந்து முழு நீளத்தை இப்போ வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு பார்ட்ரு வேணும் அப்படின்னா, கைக்கும் பார்ட்ரு வேணும், இதுக்கு வேணும்னா நீங்கள் துணியை வந்து இந்த மாதிரி போடணும். இந்த பார்ட்ரும் ஒன்றா வர மாதிரி. நமக்கு வந்து இடுப்பு சைடுக்கு மட்டும் ஒரு சைடுக்கு மட்டும் வர மாதிரி இதே வந்து ரெட்டையாக மடித்து 4ஆக மடிச்சிருக்கேன். வச்சுட்டு குண்டூசி போட்டு இது பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை வச்சுப்பேன். இப்போ வந்து இது பண்ணிவிட்டு இந்த இதை வந்து அப்படியே பிரித்து விட்டால் போதும். எப்பயுமே வந்து ஒரு இதில் வந்து நீங்கள் நெக்கு வெட்டினீங்கன்னா லைனிங்கில் இதில் வெட்டக்கூடாது, நம்ம அதிலே அடித்து திருப்பிடலாம். இல்லை இதுலேயும் வெட்டி அதுலேயும் வெட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் இது ஒரு ஈஸி மெத்தட். இப்போ ஸ்லீவுக்கு வந்து நான் வந்து 4ஆக மடித்து போட்டிருக்கேன். இப்போ சின்ன கை அப்படின்னா நீங்கள் கீழே வந்து இந்த இடத்த விட்டுறணும். இது வந்து நான் ஏற்றி இறக்கியிருக்கனால இதை விட்டுருக்கேன், இது வேண்டாம். இப்போ வந்து நீங்கள் வைக்கும் போது இடதுபுறமாக இருக்கக்கூடிய கையை வந்து கரெக்டாக உங்களுக்கு எங்கே வேணுமோ அந்த இடத்துல இப்படி வைக்கிறீங்க. இந்த மாதிரி இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கையோட அளவு, கையோட சுற்றளவு, அதே போல் இந்த இடம் எங்கே இருக்கோ அந்த அளவு குறிச்சிக்கணும். இங்கேயும் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல குறிச்சிருக்கோம். இது மட்டும் அவ்வளோதான். இங்கே தையலுக்காக ஒரு 1.5 இன்ச், அதே போல் இங்கேயும் தையலுக்காக 1.5. இங்கே வந்து ஒட்டு தான் வரணும், அதனால் அந்த மாதிரி. இப்போ வந்து எனக்கு இருக்க துணி எவ்வளோ அளவோ அந்த அளவுக்கு நான் வைக்க போகிறேன். இப்போ வந்து 12 இருக்குது, இந்த 12 நான் அப்படியே வைக்கிறேன். அப்படி வைக்கிறதா இருந்தால் கையோட நீளத்தை நான் அப்படி வச்சுட்டு இந்த கீழே இப்போ தான் நம்ம பக்கம் மடிப்பு இருக்க மாதிரி வச்சுருக்கேன். இங்கேருந்து நீங்கள் வெறும் 1.5 வச்சா போதும். இதுதான் வந்து தோள்பட்டையோட ஷேப்பு. இங்கேருந்து நீங்கள் இங்கே வைக்கிறது வந்து 3. இப்போ வந்து இந்த கையோட நீளம் வந்து 12 வச்சாச்சு. இங்கேருந்து 1.5, இங்கேருந்து 3 வச்சா போதும். பெரிய கை முக்கா கை ஸ்லீவ் அப்படின்னு சொல்கிறோம்னா அதுக்குன்னா நீங்கள் 4 வைக்கணும். ஃபுல் ஸ்லீவ்னாலுமே நீங்கள் இந்த இடத்துல வைக்கக்கூடியது 4. இதுதான் ஆம்கோல் அடியில் வரக்கூடிய இடம். இப்போ வந்து நான் வந்து 3.5 தான் வச்சுருக்கேன். ஏன்னா இது ஓரளவு 12, 10 அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா நீங்கள் வெறும் 3 3.5 வச்சா போதும். அதுக்கு மேலே வந்தால் தான் நீங்கள் கீழேருந்து இங்கே வைக்கக்கூடிய இடம் வந்து 4 வைக்கணும். இப்போ இந்த இடம் பார்த்திங்கன்னா கையோட சுற்றளவு வந்து 5.5. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1 வச்சா போதும். ரொம்ப அதிகம்லாம் வைக்கவே தேவையில்லை. இப்போ இங்கேருந்து இப்படி வர்றது வந்து இங்கே இணைக்கிறது மாதிரி முடிகிற இடத்தோட. இப்போ பார்த்திங்கன்னா ஆம்கோலோட அந்த ஜாயிண்ட் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அதே லெஃப்ட் சைடில் இருக்கிற ஸ்லீவ் அப்படி வச்சுக்கிறோம், இங்கே வைக்கிறோம். அதே போல் இதை எப்படி வைக்கிறோம் வச்சு கரெக்டாக இந்த இடம் வருது. அது போக தையலுக்காக சரியாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா இதுலேருந்து நான் 2 ஒன்றா வச்சுருக்கேன்னா ஒரே வேலை. நான்
நான் எப்படி அந்த ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு சொன்னேனோ அதே போல் தான். என்னென்னா இதை மட்டும் தனியாக எடுக்கணும், ஒரு இதில் மட்டும் நீங்கள் ஷேப் வெட்டணும். அதுக்கப்புறம் தச்சு திருப்பினதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த ஷேப் வந்து நீங்கள் இது பண்ணால், இல்லைன்னா உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது புதுசாக பழகிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் நான் இது சொல்கிறது. இப்போ வரலைன்னா இந்த 1.5 இருக்கு இல்லையா, இங்கேருந்து போட இந்த ஒரு ஷேப்போடு ஸ்டார்ட் பண்ணிடணும். பார்த்திங்கன்னா இது வருது, இந்த இடத்துல வரும்போது குழிவாக வரணும். அவ்வளோ தூரம் வெட்டணும்னு அவசியம் இல்லை, இந்த இடத்துல மட்டும் வெட்டிட்டா போதும். இவ்வளோதான். இந்த மாதிரி இது பண்ணிக்கணும். அதனால் இந்த 2 இதுலேயும் தைச்சதுக்கப்புறம் ஒட்டெல்லாம் போட்டு தைச்சதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இன்னொரு ஷேப் வந்து இந்த இதோட ஷேப்பை வந்து வெட்டலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் 2ஐயும் வெட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மாற்றி வச்சு தைச்சிருவீங்க. அதனால் இது ஒரு ஈஸி மெத்தடு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டு துணியில் வந்து இந்த இதான் ஃப்ரண்ட் துணி. இதில் பார்த்தீங்கன்னா இதில் இப்படியே என்ன பண்ணலான்னா, நம்ம இந்த 4 வச்சுருக்கோம் இல்லையா, இதில் நம்ம ஃப்ரண்ட் சைடில் எடுத்திருக்கேன். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்கு இல்லையா, இது 2க்கு சென்ட்ரு சொன்னேன்ல, அந்த இடத்துல இருந்து நீங்கள் இங்கே வைக்கிற நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 அல்லது 4.5. அப்போ இதை சொன்னேன்ல, அந்த பேக் சைடுக்கு வந்து எடுக்கக்கூடிய அந்த ஒயரம் அதே அளவே நீங்கள் வச்சிடுறீங்க. இங்கே மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கே மட்டும் ஒரு பெண்டு வரும். இது பார்த்தீங்கன்னா இந்த கரெக்டாக அந்த கார்னரில் வர மாதிரி வச்சு நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா இது அப்படியே இது பண்ணிக்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடு வெறும் 1/2 இன்ச் மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். இதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட்டும் வந்துடுது, காலர் நெக்கும் வந்துடுது. அதனால் வந்து நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போ நான் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ இது பண்ணும்போது இப்போ வந்து இதில் வந்து கீழே பட்டி இருக்குது, நம்ம தனியாக தான் இது பண்ணிக்கணும். அப்போது இதை மட்டும் தனியாக அந்த பீஸ் எடுத்துடணும். பேக்கு ஃப்ரண்ட் 2க்கு பட்டி மடித்து அடிக்கிற மாதிரி வச்சுருந்தோம், இடுப்பு பட்டி. அதை தான் நான் இப்போ வெட்டி எடுக்கிறேன். நீங்கள் அதை வெட்டாமல் வெட்டிடக்கூடாது. இப்போ இந்த பீஸை நான் வெட்டி எடுத்துட்டேன். அதுதான் வந்து மடித்து அடிக்கக்கூடியது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து வெட்டும் போது ஃபஸ்ட்டு ஒரு இது மட்டும் இந்த 1/2 இன்ச் வச்சுன்னா இங்கேருந்து இப்படி வெட்டுறது வந்து ஒரே வளைவாக வெட்டணும். வெட்டிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம 4.5 வச்சோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து ஒரு வளைவு இது பண்ணும்போது இப்படி பெண்ட் ஆகிக்கணும். கரெக்டாக அந்த இடத்துல சார் போகிற மாதிரி வச்சிடணும். இது இவ்வளோ தான். நீங்கள் அதிகம்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு பாவாடை சட்டை போடுற மாதிரி வரக்கூடிய இதுதான். மற்றபடி நீங்கள் இது மாதிரி ஆஃப் சாரியாக இருக்கட்டும் அல்லது சாரியாக இருக்கட்டும், அந்த மாதிரி போடும்போது நீங்கள் நல்லா அதிகமாக வச்சுக்கலாம். நல்லா உங்களுக்கு எடுப்பு அதை தூக்கி காட்டும். இது வந்து இந்த அளவு இருந்தாலே போதும். அடுத்தது வந்து ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன், அதையும் நீங்கள் மறக்காமல் பார்த்துருங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.